வெல்கம் பேக் டு மை சேனல் ஃபிட்ஸ் ரென். இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நான் போடாத கண்டென்ட் தான். ஸோ உமன்ஸ் ஸ்பெஷல். ஸோ உமன்ஸ்க்குரிய ஒரு ஸ்பெஷலான பிளேஸ் தான் தீஃபா. என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, உமன்ஸ்னாலே எனக்கு ஞாபகம் வருது பெண்கள்னால் அழகு. ஸோ பெண்களை மேலும் அழகு சேர்க்க உங்களுக்கு ஆக்சசரிஸ், பேக்ஸ் இங்கே என்னென்ன இருக்குது சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நான் கண்டிப்பாக காட்ட போகிறேன். ஸோ 3 ஃபெஸ்டிவல்ஸ் வருது, கிறிஸ்மஸ், நியூ இயர் அண்ட் பொங்கல். ஸோ உமன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஆக்சசரிஸ் எல்லாமே அவங்களோட காஸ்டியூம்க்கு ஏற்ற மாதிரி எல்லாமே வாங்கலாம். ஸோ இந்த லொக்கேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இது தீஃபா. ஸோ எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா டி நகர் தான். உள்ளே எப்படி இருக்குது சொல்லிட்டு போகலாம் வாங்க. தீஃபா ஷாப்ஸ்குள்ளே நம்ம என்ட்ராக போகிறோம். ஆன்சர் தென் வாட்ச். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களோட ஹேண்ட்பேக்ஸ் எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக இங்கே டோக்கன் பண்ணிடணும், ஓகேங்களா? இவ்வளோ ஹேண்ட்பேக்ஸாக நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். எல்லாத்துலேயும் தீஃபா. ஸோ இவங்களோட ஓன் மேட் போல. ஹேண்ட்பேக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ரேட்லாம் எவ்வளோ இருக்கும் தெரியலையே. ஸோ இந்த கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்குது. கேர்ள்ஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும். வேறு லெவலில் இருக்குது ஹேண்ட்பேக்ஸ்லாம். என்னென்ன ரேஞ்சில் இருக்குதுன்னு ப்ரைஸ் கேட்டு பார்க்கலாம். ஸோ பிராண்டடோட இங்கே செம்மையாக இருக்குது இவங்களது. ஸோ வேறு லெவலில் இருக்குது. ஒன் டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். காலேஜ் பேக்ஸ்லாம் கூட இருக்குது. இப்போ நான் ஒரு ஹேண்ட்பேக் காட்ட போகிறேன். செம்ம யூனிக் அண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா, என் ட்ரெஸ்ஸு மாதிரியே இருக்குல்ல. ட்ரெண்டிங், இப்போ இதுதான் ட்ரெண்டிங் ஹேண்ட்பேக். ஸோ ஷாப்லேருந்து இங்கே ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஹெல்ப்புக்கு கூப்பிட்ருக்கோம். ஸோ அவங்க சில முக்கியமான டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்லுவாங்க. நீங்கள் சொல்லுங்கள் மேடம், என்ன மாதிரியான மெட்டீரியல்ஸு, இது எப்படி உங்களுக்கு பேர்லேயே எல்லாமே ஓன் மேனுஃபேக்சர் தான்? ஓகே. ஓகே. நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்களா? வெயிட்டும் நல்லா தாங்கும், ப்ரைஸும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். ஓகே. இதெல்லாம் என்ன மேடம்? இதெல்லாமே ஸ்லிம் பேக்ஸ். இதெல்லாமே ஸ்லிம் பேக்ஸ் பார்த்தீங்களா, ஷார்ட்டாக கையில் வச்சு ஒர்க் பண்ணுறதுக்கா? இது உள்ள ஸ்லிங் இருக்குது, பெரிய எக்ஸ்ட்ரா பண்ணுற ரோப் இருக்குது. ஓகே. வேணா 250 ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 250 ரேஞ்சிலேருந்து வாவ். வேறு என்ன பேக்ஸ்லாம் இருக்குது? இதெல்லாமே கிளட்ச் டைப்பு இங்கே இருக்குது. ஓ, வெரைட்டியாக இருக்குது பாருங்களா. எல்லாம் ஹீரோயின் கிட்ட தான் நான் பார்த்துருக்கேன் படத்தில், நாடகத்தில். எல்லாமே இங்கே மோஸ்ட்லி 1000 ரேஞ்சில் இருக்கும். இப்போ இதெல்லாமே ஸ்கூல் பேக்ஸுங்களா? இதெல்லாமே ஸ்கூல். புதுசாக இருக்குது போல் இந்த செக்ஷனு. இப்போ நான் லாஸ்ட் டைம் வந்தபோது இல்லையே இது. ஆமாம், மாற்றிருக்கோம். இப்போ கொஞ்சம் பேக்ஸ் ஜாஸ்தியாக. இதெல்லாமே ஜுவல் பாக்ஸ், காஸ்மெட்டிக்ஸ் பாக்ஸஸ். ஓகே. காஸ்மெட்டிக்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணுற பவுச்சஸ் தான். இதெல்லாம் எனக்கு புதுசாக இருக்குது, இருந்தாலும் கற்றுக்கணும். அப்போ தான் ஒய்ஃப் வாங்கி கொடுக்க ஈஸியாக இருக்குது. குட்டி காயின் பவுச்சஸ் மாதிரி. ஹெட்செட்டு. ஓகே. இந்த மாதிரி வச்சுக்கலாம். வாங்க, நீங்களும் வந்தால் தானே வீடியோவில் ஃபேமஸ் ஆவீங்க. நெக்ஸ்ட்டு இது என்ன மேடம்? இது கம்பல்ஸா? ஸ்டட்ஸ். இது என்ன மேடம்? இது மிரர் சார். ஒன்று மேலே வந்து ஜூமிங்கில், இன்னொன்று ஜூம் அவுட்டில் காமிக்கும். ஓ, ஓகே. ஜூமாக தெரியுது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸ் ஃபுல்லாக ஜூம் அவுட்டாக தெரியும். கரெக்டுங்களா? நல்லா பேசுகிறேன்னா? போட வரும். இதுவும் மிரர் தான், பட் கோம் போட வரும். உள்ள ஒரு குட்டி மிரர் தான், கோமோட வருமா? கோம். இப்போ பார்த்தீங்களா, நம்ம தாடியை தான் சுர முடியும். இது என்ன, தலை வரத்துக்கா? கலைஞ்ச முடியை மட்டும் சீவிக்கிறேன். ஓ, கலைஞ்ச தாடியை மட்டும் நான் சீவிக்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா மாடலிங் பண்ணுறவங்க அவங்களோட மேக்கப் செட்ஸ் எல்லாமே கேரி பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் இது பார்த்தீங்கன்னா பேண்ட்ஸ், கேர்ள்ஸ், சில்ட்ரன்ஸ்க்கு பேண்ட்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. எனக்கு பொண்ணு பிறந்தா இங்கே தான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். இது எல்லாமே சீப் ஐட்டமா?
கிளிப்பா கொண்டை போட்டு அதில் சொருகிற மாதிரி கோம்பு. ஓ, கொண்டை போட்டு சொருகிற மாதிரி. கேர்ள்ஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும்ல, ஆமாம், நம்மளுக்கு தெரியாது. நெக்ஸ்ட்டு வாங்க மேடம், வேறு என்னெல்லாம் இருக்குது? இந்த பக்கம் இது என்ன ஐட்டம் மேடம்? இது எல்லாமே கிளிப்ஸு, ஹெட் கிளிப்ஸு. எவ்வளோலேருந்து ப்ரைஸ்? 50லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. 40, 70, 40 சம்திங் இதுலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. சூப்பராக இருக்குது எல்லாமே. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா அழகாக கிளிப்ஸ்லாம் போட்டு, இந்த காலத்தில் எங்கே தலையாக வாரி விட மாட்டுறாங்க, வீட்டில் இருந்துட்டு வேலைக்கு போயிடுறாங்க. ஸோ குட்டி குட்டி ஹேர் பேண்ட்ஸ் ஓகேங்களா. சைடில் அப்பப்போ எனக்கு சொல்லி எடுத்து விடுங்க என்னென்ன. நல்லா ஏசி கும்முன்னு இருக்குது, அப்படியே சுற்றி பார்த்தோன்னே இருக்கலாம் போல் இருக்குது. கண்ணுக்கு அழகாக வேறு கேர்ள்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. பிரேஸ்லெட் இந்த மாதிரி சம்திங் எல்லாமே வரும். எல்லாமே குழந்தைங்களுக்கா கிஃப்ட் பண்ணுற மாதிரி? ஒரு பேபி பிறந்திருக்கு அப்படின்னா அவங்களுக்கு கிஃப்ட் பண்ணுற மாதிரி குட்டி. அப்போ நான் வாங்கியே ஆகணும். இதோ பாருங்க, பேபி பார்ன் பேபிஸ் பார்த்தீங்கன்னா ஒரு செட் ஆஃப் கிளிப்ஸ், பேண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. எத்தனை ஏஜ்லேருந்து இது? இது பிறந்த குழந்தைக்கா? ஓகே. அப்போ போகும்போது உங்கள் கம்பெனி சார்பாக எனக்கு கிஃப்ட் கொடுத்துருங்க. இதெல்லாம் பெரிய குழந்தைங்களுக்கா? ஆமாம். சரிங்க, ஒன்று தொட்டால் அவ்வளோ விழுது, அவ்வளோ அடுக்கி வச்சுருக்காங்க. உங்களுக்கு அடுக்கிறதுக்கே நிறைய வேலை இருக்கும்ல, காலையிலேருந்து நைட்டு வரைக்கும். இதில் வேறு நான் வந்து தொல்லை போட்டிகிட்ருக்கேன். கோம் செக்ஷன்ஸ். இது என்ன மேடம் இதெல்லாமே? இதெல்லாமே கிரன்ச்சஸ், ஹேர் பேண்ட்ஸ், கிளட்சஸ். ஓகே. இப்போ கேர்ள்ஸ் ரொம்ப விரும்புறது அதுதான், அந்த கிரன்ச்சஸா. பாட்டு வேறு சூப்பராக போகிறாங்க, காப்பி ரைட்டு கொடுப்பாங்க. காஸ்மெட்டிக் செக்ஷன். வாவ். இங்க ஷிவானா அண்ட் ஸ்விஸ் பியூட்டி பிராண்ட் மட்டும் தான் கிடைக்கும். அது ரெண்டுமே ரொம்ப ரேரான ஆன்லைன்ல மட்டும் கிடைக்கக்கூடிய பிராண்ட் ஆகும். ஓகே. அதுல எல்லா திங்ஸுமே இங்க நீங்க டைரக்டா வாங்கலாம். ஓகே. வந்து நிறைய கலெக்ஷன்ஸும் இருக்கும். லிப்ஸ்டிக்ஸா? என்ன மாதிரியான காஸ்டியூம்ஸ் யூஸ் பண்ணுவாங்க இது? இந்த இயரிங்ஸ் எல்லாமே எல்லாத்துக்கும் சுடிதாருக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம், வெளில போட்டுக்கிறதுக்கு. இப்போ எல்லாமே பிக் இயரிங்ஸ் தானே. நியூ டிசைன்ஸ் வேற எது? நியூ கோல்ட் இந்த மாதிரி நியூ டிசைன்ஸ், இந்த மாதிரி பிக் சைஸ் இயரிங்ஸ் எல்லாமே இப்போ ட்ரெண்ட். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பிளாக் மெட்டல் இயரிங்ஸ். பார்த்தீங்கன்னா 5 பீஸா தோடு நம்மளோட ஹோல் ஹிஸ்டாரிக்கல் மாதிரி இது இருக்குது. செம்ம யூனிக்ஸாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி வேணால் கண்டிப்பாக இங்கே வந்து வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரெகுலர் வேர். ஓகே. இது என்ன மேடம் இது? இப்போ ட்ரெண்டான இயர் கப். இது மேல ஹேங் பண்ணிட்டு இந்த ஹோல்ல இது போடணும். இது செகண்ட் ஸ்டட்ஸ்னு சொல்றது. கொரியன் இயரிங்ஸ். மேடம் இது எப்படி மேடம் இது? இது குந்தன் ஸ்டோன்னு சொல்லுவாங்க. இது ஓகே. நீங்கள் மற்ற ஸ்டோனுக்கும் இந்த ஸ்டோனுக்குமே நல்லா டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். நல்லா பிக் சைஸ், எல்லா கிராண்ட் ட்ரெஸ்க்கும் யூஸ் பண்ணுற மாதிரி. இது பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல. நல்லா பச்சை கலர் புடவை கீழே சுடிதார் இருக்குது, பச்சை கலர் நல்லா இருக்கு மேடம். இது கூண்டு கம்பலா? இது எல்லாம் மீனாக்காரி டிசைன்ஸ். பெயிண்ட் டைப் இருக்குல்ல, இதுக்கு இதோட நேம் வந்து மீனாக்காரி டிசைன் சொல்லுவாங்க. இது எல்லாமே ஜும்காஸ் டைப் மீனாக்காரியில்.
வெயிட்லெஸ் ஜிமிக்கி கம்பல். யாருக்குன்னா பிடிக்கும்னா மெசேஜ் பண்ணுங்கள், உங்கள் அட்ரஸ்க்கு நானே வாங்கி அனுப்பிச்சுட்றேன். இது ஃபுல்லாக என்ன மேடம்? இது எல்லாமே ஸ்டட்ஸ் இந்த சைடு எல்லாமே. இதெல்லாம் ஃபர்ஸ்ட் இது ஏடி டைப் ஸ்டட்ஸ். ஏடி ஸ்டோன்னு சொல்வாங்க. ஓகே. அப்புறம் இது ஆக்சிடைஸ் சோக்கர்ஸ் சொல்வாங்க. சோக்கர்ஸ். இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு. ஸ்டோன் ஸ்டட்ஸ் இதுக்கெல்லாம் போடலாம், எல்லாத்துக்கும் போடலாம். இது பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி ஸ்டட்ஸ். நிறைய பேர் பெருசாக லைக் பண்ண மாட்டாங்கல்ல, அது உங்களுக்கு ஆகும். இப்போ ட்ரெண்டான ரேடியம் பர்ஸ். உள்ள ஏடிஎம் எல்லாமே வச்சுக்கலாம். ஃபோன் வைக்கிறதுக்கா? ஸ்லிங் நல்லா லென்த்தியாகவே வரும். ஸ்லிங் கிராஸ் வரைக்கும் போட்டுக்கலாம். பாய்ஸ்க்குலாம் எதுவுமே கிடையாது. சரி, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐலைனர், நெயில் கட்டர். இது வந்து ஸ்பாஞ்ச். இது மேடம் சின்ன ஐப்ரோ ஷேப் பண்ணுவாங்க. ஓ, ஐப்ரோ ஷேப் பண்ணுறதா? ட்ரிம்மர். எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது இப்போ பார்த்தீங்களா, ஸ்டிக்கர்லாம் நீங்கள் ஒன்று தான் பார்த்துருப்பீங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு புக்காகவே வச்சுருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது. யாரெல்லாம் யூஸ் பண்ணுவா? எல்லோரும் யூஸ் பண்ணுவோம். மேக்கப் பண்ண போகிறவங்க, மேக்கப் ஆர்டிஸ்ட், அவங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நெயில் ஆர்ட் பண்ணுறவங்களுக்கு உரிய எக்யூப்மெண்ட்டா? நெயில் ஆர்ட் பண்ணுற எக்யூப்மெண்ட். இதுவே பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகழகாக இருக்குது. ட்ரெஸ்க்கு சூட் ஆகிற பெரிய பெரிய இயரிங் எல்லாம் எல்லாருமே விருப்பப்படுற நல்லா பிக் சைஸ் ஜும்காஸ் எல்லாம் இங்கே இருக்குது. டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸில் பெருசுலேருந்து சின்னது வரைக்கும் எல்லாம். அண்ட் இப்போது ட்ரெண்டாக இருக்கிற நியூ மாடல் மல்டி கலர். இங்கே பாருங்கள். ஃபேன்சியாகவும் இருக்கும், சுடிக்கு அந்த மாதிரிலாம் இருக்கும். Oxidized earrings. Oxidized jhumkas and flat. Jhumkas, jhumki kambal. Different இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது. ட்ரையாங்கிள். இந்த பாருங்க, ₹1, 1964. கோல்ட்
ஸ்டோன் வச்ச பிக் இயரிங்ஸ் இதெல்லாமே ஃப்ளாட் ட்ரெடிஷ்னலுக்கும் சரி மாடர்ன் வேருக்கும் சரி இது யூஸ் ஆகும். எவ்வளோ கலெக்ஷன்ஸ் எல்லாம். இதை பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதை ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஒரு கேர்ள் அண்ட் பாய் இருக்கிற மாதிரி. எதை பார்க்குதுன்னு இதெல்லாமே பிளாக் மெட்டல் இயரிங்ஸு காமன் வேர்க்கு ரெகுலர் வேர்க்கு போடுற மாதிரி. இந்த டிஃப்ரெண்ட்டாக ரெகுலர் வேர்க்கு வெஸ்டர்ன் டைப் ட்ரெண்டிங் வெஸ்டர்ன் டைப் இயரிங்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே கலெக்ஷன்ஸ் வந்து இப்படியே இருக்குமா இல்லை வீக்லி மாறிட்டே இருக்கும்? ரீஸ்டாக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. செலக்டிவ் ஆப்ஷன்ஸ் எல்லாம் நூலில் செய்கிறதா? இதோ பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. த்ரெட் இயரிங் ஜஸ்ட் 150 நூலில் செய்கிறது. எதெல்லாம் பிடிச்சிருக்கோ வந்து வாங்கிக்கிட்ட போடுங்க. அடுத்த வாரம் இந்த ஸ்டாக் இருக்காதான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உட்டன் டைப் லைட் வெயிட் மாடல் இயரிங். நானே பொண்ணாக பிறந்திருக்கலாம் போல, இவ்வளோ அழகழகாக வாங்கி போட்டிருக்கேன் பாருங்க. நான் வந்துட்டு ஒன்றே ஒன்று தான் வாங்கி. மாடர்ன் ட்ரெஸ் இயரிங்கா இதெல்லாம்? ஆமாம், அதெல்லாமே இயரிங். பாருங்க இயரிங் நான்லாம் போடலாமா ஜீனுக்கு? இந்த மாதிரி பிளாஸ்டிக் டைப்பில். ஓ 90s கிட்ஸ்க்கா? 90s கிட்ஸ் ஸ்பெஷல். நீங்களாம் 2K கிட்ஸா? 2K கிட்ஸ். நானும் 2K தான். இது என்ன மேடம் இது? அது எல்லாமே நோஸ் திங்ஸ். மூக்கு குத்தணுன்ற அவசியம் கிடையாது, அப்படியே யூஸ் பண்ணலாம். அப்போ நான் மூக்கு குத்தாமே யூஸ் பண்ணிக்கலாம். ஆமாம் ஆமாம். பார்த்தீங்களா? ஈஸியாக வேர் பண்ணால் ஈஸியாக ரிமூவ் பண்ணலாம், வலிக்கும் வலிக்காது. அப்போ இதேமாரி காது குத்தாதவங்களுக்கு இருக்கா? இருக்கு. ஓகே, அது எங்கே இருக்கு? அது அந்த பக்கம் இருக்குது, அது போய் பார்க்கலாம் வாங்க. இது காம்போ பேக் மாடர்ன் இயரிங். ஓ யூஸ் அண்ட் ஆல் காம்போ பேக் மாடர்ன் இயரிங்.
ஜெல் நெக் ஒன்று அது ஹேர் ட்ரையரில் மட்டும் ட்ரை பண்ண முடியும். நெயில் ஆட் பண்ணுறோம் யூஸ் ஆகும். ஓவராலாக பார்த்தீங்கன்னா நான் எல்லோரையும் கவர் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் இன்னும் என்னால் கவர் பண்ண முடியல. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இங்கே தான் பில்லிங், அதுக்காக பாருங்கள் சிரிக்கிறாங்க இங்கே. ஸோ இங்கே தான் பில்லிங் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான எல்லாமே உங்கள் வீட்டுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இதேமாரி பார்த்தீங்கன்னா என்னால் நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இந்த மாதிரி பெஸ்ட்டானது எல்லாமே நான் கவர் பண்ணுறேன் உமன்ஸுக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வந்து வாங்கிட்டு நீங்கள் கண்டிப்பாக வாங்கினேன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ஓவராலாக எனக்கு வந்து என்னென்ன நேமு, ஆக்சரிஸு, உமன்ஸுக்கு எல்லாமே எனக்கு ஹெல்ப் பண்ணது இவங்க தான். உங்கள் பேர்? எஸ், நிதிஷா. ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்களா இந்த வீடியோலாம்? எவ்வளோ நாள் இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க? 1.5 years. ஓகே, உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ இங்கே எல்லா கலெக்ஷன்ஸும் நல்லா இருக்குல்ல? நிறைய பேர் செலக்டிவாக நிறைய பேர் வர மாதிரி, எல்லாருமே லைக் பண்ணுற மாதிரி, உள்ளே வரும்போதே எல்லாரும் குதிச்சுக்கிட்டே வருவாங்க. ஒரு நியூ வேர்ல்டுக்குள்ளே வந்த மாதிரி. செலிபிரிட்டிஸ்லாம் நிறைய வர மாதிரி வீடியோஸ் பார்த்தேன் நான். ஆமாம், இங்கே நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்க உள்ளே வந்தாவே செலிபிரிட்டிஸ் மாதிரியே நடந்துக்க மாட்டாங்க, குழந்தைங்க மாதிரி நடந்துக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்தளவுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே. நீங்களே குழந்தை மாதிரி தான் பேசிட்டு இருக்கீங்க. சரி, ஓகே. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் உமன்ஸுக்கு சூப்பராக நான் தேர்ந்தெடுத்து செலக்ட் பண்ணி போகிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக நிறைய ஹிட் ஆகிறதுக்காக ஷேர் பண்ணுங்கள். Until see you, bye from Fit Surin.